வெல்கம் டு அமுதாஸ் கிச்சன். வாங்க எறா தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போடலாம். சூடானோடனே ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். நான் நுணுக்கி வச்சுருக்கேன். இது மாதிரி நுணுக்கி வச்சுக்கிங்க. சோம்பு கொஞ்சோன்னு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலையும் நல்லா வதங்கட்டும். எந்த சமையல் செஞ்சாலுமே இஷ்டப்பட்டு சந்தோஷமாக செய்யும்போது அந்த சமையலோட டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். இதுதான் உண்மையாலுமே ஒரு டிப்ஸு. சமையலை இஷ்டப்பட்டு செய்யும்போது அது நல்லா இல்லாத சமையல் கூட சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 செகண்ட் மூடி வைங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு கலரி விடுங்க. நல்லா மசியட்டும். நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒரு வதக்கி விடுங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள், இதில் ஜீரகத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, வெறும் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் ஒரு 1/2 கிலோ இறா க்ளீன் பண்ணி உப்பு போட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா எறா தண்ணி விடும். தண்ணி சேர்க்காம ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைங்க. பாருங்கள் எப்படி தண்ணி விட்டு, நம்ம தண்ணியே ஊற்றலை, இறால இருக்கிற தண்ணி தான் எப்படி இதாக இருக்குதுங்க. ரொம்ப நேரம் வேக விட்டால் கூட அப்படியே லப்பர் மாதிரி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள் எப்படி இதாகிட்டு. அவ்வளோதான்.
தொக்கு மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இட்லிக்கு, சாதத்தில், தோசையில், சப்பாத்தியில் எதில் வேணாலும் இது வந்து ஷூட் ஆகும். காம்பினேஷனு செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்குங்க. ரெடி ஆயிடுச்சு எறா தொக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.